வெல்கம் டு ஸ்பைசி தமிழா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் சூப்பரான ஒரு ஈவினிங் டீ டைம் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு முதல்ல 1 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன், 1/4 டீஸ்பூன் உப்பு, 2 டீஸ்பூன் சுகர், 1 டீஸ்பூன் பட்டர், 1/2 டீஸ்பூன் ஈஸ்ட் சேர்த்துக்கிறேன். இது இன்ஸ்டன்ட் ஈஸ்ட். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணி விட்டு பிசைஞ்சிங்கன்னா ஈஸ்ட் நல்லா பொங்கி வரும். இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. இதை மூடி போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிடலாம். இப்போ 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடுறேன். நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாய், அப்புறம் தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டு, இது ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஸ்பைசி தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ரெசிபிஸை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டை செக் பண்ணுங்கள். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க கேரட், ஒரு 1/2 கப் அளவுக்கு முட்டைக்கோஸை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். கேரட்டும் முட்டைக்கோஸும் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 டீஸ்பூன் ஜீரகப்பொடி, 1/2 டீஸ்பூன் சாட் மசாலா, 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் வத்தல் பொடி, அப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நான் இதில் சேர்த்துருக்கிற வத்தல் பொடி காஷ்மீரி ரெட் சில்லி பவுட்ரு. இது காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் சாதாரண வத்தல் பொடி எடுத்தீங்கன்னா உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. நான் மல்லி இலை தூவிடுறேன். இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதை ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஆற வச்சிடலாம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா பொங்கி வந்திருக்கு. இதை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தி மாதிரி தேய்க்கிறதுக்கு உருண்டை உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை தேய்ச்சிக்கிறேன். இதை ஒரு சப்பாத்தி மாவு அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு 4 பீஸ் வர்ற அளவுக்கு இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பீஸில் நம்ம ஸ்டஃபிங்கை வச்சிடலாம். இதை நான் ஒரு சமோசா மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த ஷேப் வருமோ அந்த மாதிரி செய்துக்கங்க.
இதை மாதிரி எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கலாம். இது இப்போ எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு லோவில் இருந்து மீடியம் ஃப்ளேமுக்குள்ளே வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் தடிமனாக இருக்கிறதுனால வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். அடுப்பை ஹையில் வச்சு செஞ்சோன்னா வெளியே சீக்கிரமாக கருகிரும், உள்ளே வேகாது. இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, நான் திருப்பி விட்டுடுறேன். இதை ஒரு 2-3 தடவை திருப்பி திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் உள்ளே நல்லா வேகும். இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் இதை எடுத்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பராக நம்மோட ஈவினிங் டீ டைம் ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சு. இது வெளியே நல்ல மொறுமொறுன்னு இருக்கும், உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்டில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். திரும்பவும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.